Hi everyone, welcome back to RV Garden. Indoor plants sale video தான் இது. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இண்டோரில் பிளான்ஸ் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கான பெஸ்ட் சாய்ஸ்னா இந்த அக்லோனிமா மான்ஸ்ட்ரா சிங்கோனியம் பிளான்ஸ் தான். இதோட லில்லி பல்ஸ் ஃப்ரீயாக உங்களுக்கு கிடைக்கும். இது இண்டோரில் வளர்க்கக்கூடிய பிளான்ஸாக இருந்தாலும் இது அவுட்டோர்லேயும் வளர்க்கலாம். அவுட்டோரில் நீங்கள் வளர்க்குறீங்கன்னா செமி ஷேடட் சன்லைட் உள்ள இடத்தில் வைத்து வளர்க்கலாம். இந்த பிளான்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு பர்ச்சேஸோடையும் லில்லி பல்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். இது எல்லாமே ஹெல்த்தியான பிளான்ஸ் தான். பிளான்ஸை எஸ்டி மற்றும் ப்ரொஃபஷனல் கொரியர் வழி சென்ட் பண்ணிட்டு இருக்கேன். பேமெண்ட் ஆன்லைன் பேமெண்ட். ஒன்ஸ் நீங்கள் பிளான்ஸ் ஆர்டர் பிளேஸ் பண்ணிங்கன்னா பிளான்ஸ் சென்ட் பண்ணுறதுக்கு 7 ஒர்க்கிங் டேஸ் ஆகும். பிளான்ஸ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணியிருக்கிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு கிடைக்கும். இனி சேலுக்கு இருக்கக்கூடிய பிளான்ட்டையும் அதோட ப்ரைஸையும் பார்க்கலாம்.